Hi friends, welcome back to my channel. This is Archu Samuel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய மலை, ஆலங்கட்டி மலை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, பனிக்கட்டியா வந்து பெஞ்சது. ஸோ டோர் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ ரொம்ப ஐஸ் கியூப்ஸ் வந்து விழுந்தது. ஸோ பசங்க வீட்டில் இருக்கிறதுனால இது நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த ஒரு ½ அன் ஹவர் போல் தான் மழை பெஞ்சிருக்கும். ஸோ நல்ல அந்த பனிக்கட்டி மலை வந்து ½ அன் ஹவர் போல் பெஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி நல்ல மழை, இதில் பனிக்கட்டி மழை பெய்கிறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பெரிய மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ 2 பசங்களை வச்சுட்டு நான் எப்படி ஒரு டேயை வந்து ரொம்ப நாட்டியஸ்ட் கிட் வச்சுட்டு எப்படி வந்து ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் இந்த vlog. ஸோ இது வந்து ரொம்ப லைவாக இருக்கும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்ன உங்களோட பசங்களை வச்சுட்டு எப்படி அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுறீங்க, அவங்க வந்து எப்படி உங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து ரொம்ப பழையது. ரக்ஷித் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும்போது, அவன் 1 year இருக்கும்போது நான் வந்து வாங்கினேன். இந்த பேபி கேன் ரீட் அப்படின்னு ஒரு புக் இருக்கும் இல்லையா, அந்த புக் வாங்கினேன். ஸோ இப்போ வந்து சரி ரொம்ப நாள் ஆச்சு அந்த இது எடுத்துகிட்டு. அவன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது அவனுக்கு சொல்லி கொடுத்தது. என் பொண்ணுக்கு நான் வந்து இதை எடுத்ததே கிடையாது. ஸோ இது இப்போ எடுத்து சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். டெய்லி ஒரு 5 வேர்டு சொல்லி கொடுத்தா கூட அவங்களுக்கு போதும். ஸோ அதில் வந்து பிக்சரோடு இருக்கிறதுனால அவங்க வந்து ஈஸியாக வந்து அந்த வேர்டை வந்து ரீட் பண்ண கற்றுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உட்கார வைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதையே நீங்கள் வந்து உட்கார வச்சு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உட்காந்துருவாங்க. நம்ம இப்போ வந்து 2 பேர் படிச்சுட்ருக்காங்க, அதனால வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அந்த டயத்தை வந்து இப்போது இது ஏதாச்சும் சொல்லி கொடுக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி உட்காந்துருக்கிறதுனால இவங்க ரொம்ப நல்ல பசங்க அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. ஸோ கொஞ்சம் நேரம் 1 hour வரைக்கும் பிடிச்சி உட்கார வைக்கலாம். அதுக்கு மேலே வந்து பசங்களை வந்து உட்கார வைக்க முடியாது, நம்மளுக்கே கொஞ்சம் பாவமாக இருக்கும். ஸோ அங்கே கலரிங் கொஞ்சம் நேரம் வந்து கலரிங் பண்ணலாம். அந்த மாதிரி ப்ரொடக்டிவாக வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு அட்லீஸ்ட் 1 hour ஆச்சும் ஒரு டேயில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லி கொடுக்கலாம். ஸோ அவங்களோட பாஸ்ட் குட்டி பசங்களில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் பார்த்தா கூட அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அந்த அவங்களோட குட்டி குட்டி ஃபோட்டோஸ் இருக்கு இல்லையா, குட்டி பசங்களோட ஃபோட்டோஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவங்கள ஒரு இடத்துல உட்கார வச்சுட்ருக்கலாம். சும்மா வந்து 2 பேர் இருந்தால் வந்து சண்டை போட்டுட்ருப்பாங்க, இல்லை ஒரு டாயை தான் வந்து 2 பேரும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஏதாச்சும் நீங்கள் வந்து புக்ஸ் ரீட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் நீங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டே இருங்க. ஸோ நான் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு சரி ஏதாச்சும் செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு வச்சுட்டேன். அப்படியே வீடை வந்து 2 ஆக்கிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. 2 பசங்க இருந்தால் ரொம்ப சேட்டை ரொம்ப இருக்கும். இந்த டாய்ஸ் பேக்லேருந்து எல்லாம் எடுத்து கீழே போட்டாச்சு. அது எடுத்து வைக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு வேலை இருக்கும். ஆனால் இப்படி பண்ணால் கூட 1 kg கூட குறைய மாட்டேங்கிறேன். அதுதான் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. Wave your hands. ஸோ அந்த நம்ம வந்து இந்த ஃப்ளிப் கார்டு இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து ஃப்ளிப் புக்கும் இருக்குது. இந்த வேர்டும் அதுக்கு பின்னாடி வந்து கரெக்டாக பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால ஈஸியாக இருக்குது. நான் இதை வாங்கி ஒரு 8 வருஷம் மேலே ஆச்சு. அதனால் இந்த புக் வந்து ரொம்ப புதுசாக தான் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு ஒரு 3 volume வந்து நல்ல பழசாயாச்சு. அதில் கொஞ்சம் கிழிச்சு கூட போட்டிருக்கான் என் பையன் வந்து. அதுக்கப்புறமா இது 4th இருக்கிறதுனால கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஜென்ரல் நாலேஜ் டெய்லி ஒரு 4 நாள் ஏதாச்சும் நீங்கள் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா ஒரு 10 நாளில் உங்களுக்கு 40 கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சிடும். ஸோ டெய்லி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அவங்க ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுக்கு ரொம்ப என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா இந்த அனிமல்ஸ் எல்லாமே பேர் சொல்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக
இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற ஜென்ரல் நாலேஜஸ் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப இருக்குது. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 4 ஒரு 5 அப்படி ஒரு நாளைக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஒரு 10 டேஸில் ஒரு வந்து அவங்க 40 கொஸ்டின்ஸ்க்கு மேலே வந்து ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து டெய்லி ஒரு 4 5 அப்படி தான் சொல்லி கொடுத்துட்ருப்பேன். ஸோ இது வந்து ஒரு 1 வீக்காக சொல்லி கொடுத்தது. ஸோ லாஸ்ட்டில் வந்து கேட்டுட்ருக்கேன், அவங்க வந்து மாற்றி மாற்றி சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு சொல்லி கொடுத்தா தான் அவங்க வந்து கேட்பாங்க. இது வந்து நம்ம அசஸ்மெண்ட்டுக்கு மாதிரி சொல்லி கொடுத்தோன்னா அவங்க வந்து திருப்பி நம்ம பக்கத்தில் உட்காரவே மாட்டாங்க, மறந்து போய் கூட. The king of the jungle? Lion. Adult has how many bones in our body? Human body. You got 206. Very good. Who is the first man is walking on the moon? என்னோட பையனுக்கு வந்து இந்த பிளானட்ஸ் பற்றி சொன்னால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஒன்று. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச செக்மெண்ட்டில் வந்து நீங்கள் தேடி கொஞ்சம் 2-3 கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதே சமயத்தில் ஏதோ ஒன்று அவங்க கற்றுக்குறாங்கன்ட்டு சும்மா தான் வீட்டில் இருக்கிறாங்க அந்த மாதிரி இருக்காமல் ஏதோ ஒன்று கற்றுக்குறாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோஸில் நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கும் எனக்கு. ரொம்ப லைவாக எந்த இதுவுமே இல்லாமல் அப்படியே அவங்க எப்படி ரியலாக நம்ம வீட்டில் இருக்கிறோமோ அந்த மாதிரி எடுத்த வீடியோ இது. How many lungs in a human body? 2. The taste of the water is tasteless. The land of rising the sun, which country? Land of Japan. Very good. The world tallest mountain in the world. Mount Everest. Mount Everest. Mount Everest. Fastest animal on the land? Cheetah. Very good. No, good job. Biggest animals of planet? ஸோ நான் அதில் எல்லாமே ஹிண்ட் போட்டு வச்சுருந்தேன். என் பொண்ணை எந்த இதையும் விட மாட்டேன். எந்த ஒரு நோட் எடுத்தாலும் எந்த வால் வந்து நீட்டாக இருந்தாலும் அதில் வந்து ஃபுல்லாக வந்து கிறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு பேப்பரை காணும், நடுவில் இருக்கிற ஒரு பேப்பரை காணும். அதுதான் நான் வந்து நம்பர்ஸ் மட்டும் இருக்குது. அந்த நம்பர்ஸ் கண்டினியூட்டி நம்ம 21 22 போட்டிருந்தோன்னா ஒரு 10 நம்பர்ஸ்க்கு போல் அந்த கொஸ்டினை காணும். அதுதான் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ 2 பசங்க இருக்கிறப்போ அவங்களுக்கு கொஞ்சமாச்சும் வந்து அவங்களே என்கேஜ் ஆகிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, கொஞ்சம் நேரம் வந்து அவங்களே வந்து பேசிக்கிறாங்க, அப்புறம் பேசி சிரிப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவங்க என்ன பேசுகிறாங்க நம்மளுக்கு வந்து டீப்பாக புரியாது, ஆனாலும் இருந்தாலும் அவங்க பேசி மாற்றி பேசி கான்வர்சேஷன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் பேசி சிரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பேசி சிரிச்சுப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். The inventor of the electricity? Benjamin Franklin. The largest animal in the world? Which planet is the red planet? Mars. Tallest animal in the world? Tallest animal on the land. The most sensitive organ in our body. ஸோ நம்மளுக்கு எப்போ வந்து ரொம்ப எரிச்சலாக ஆகிறோன்னா அந்த பசங்க வந்து கீழே வந்து கசமுசான்னு எல்லாம் கீழே வந்து சிந்தி வைக்கும்போது தான் கசமுசான்னு இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கோவமும் எரிச்சலும் வரும். ஸோ பசங்க வீட்டில் இருக்கும்போது அப்படியே விட்டுருங்க. ஸோ ஒரு 4 மணி போல் நீங்கள் வந்து காலையில் தூத்து எடுத்தாலும் கண்டிப்பாக திருப்பியும் ஒரு 4 மணிக்கு திருப்பியும் நீங்கள் வந்து தூத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு வந்து ரொம்ப க்ளீன் ஆகிரும். அதுக்கப்புறமா ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ 2 டைம்ஸ் நம்ம பண்ணுறதுனால அவங்களுக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம்
அந்த மாதிரி ஒரு இது வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். நீங்கள் டாய்ஸ் எடுக்காதீங்க, அது செய்யாதீங்க, இது செய்யாதீங்கன்னு அவங்களுக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அவங்களும் பாவம் இல்லையா, வெளியே எங்கேயுமே போக முடியாது. ஸோ என் பொண்ணு வந்து கை தட்டலன்னு கோவிச்சுக்கிட்டா. ஸோ அதை சமாதானப்படுத்திகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நீ கோவமாக சொல்லாமல் வந்து கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி நம்ம கோவம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எப்படி இருந்தாலும் கோவம் வரும். ஸோ கொஞ்ச நேரம் உங்களால் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சிரிச்சிட்டே நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம கோவப்பட்டால் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப எரிச்சலாகும். என் பையன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதோ சேட்டை பண்ணும்போது கொஞ்சம் அரட்டினா அவன் அப்படியே கேட்டுருவான். ஆனால் என் பொண்ணு வந்து அரட்டினாலே கேட்க மாட்டாள். அவளை கொஞ்சம் ஏமாற்றணும். ஏமாற்றினா அவள் வந்து கேட்டுருவாள். ஸோ ஒரு பசங்க ஒரு மென்டாலிட்டியில் இருப்பாங்க. அந்த வீடியோ எடுக்கும்போது அவ்வளோவா எனக்கு தெரியல. பட் நான் இதை வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஓமப்படி கொடுத்துட்டு போனேன். 2 பேரும் அப்படியே ஹால் ஃபுல்லாக வந்து சிந்தி வச்சுருக்காங்க. அதை வந்து தூத்து எடுத்து வர்றதுக்குள்ளேயும் அந்த புக் இருக்கு இல்லையா, ஸ்டோரி புக்கில் வந்து ஃபுல்லாக கிறுக்க ஆரம்பிச்சாச்சு. நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துச்சு. அது நம்மளுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த வீடியோ வந்து. இந்த ஃபுல்லாக நம்ம பார்க்கும்போது வந்து நல்லாயிருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு வந்து ஒரு மெமரியாக இருக்கும் இந்த வீடியோ வந்து. ஸோ இந்த மாதிரி பிக்சர்ஸ் போட்ட மாதிரி புக்ஸ் வந்து வாங்குங்க. அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து அந்த பிக்சர்ஸ்காண்டியே வந்து ரீட் பண்ண தொடங்குவாங்க. ஏன் விதி ఏ రాసిండవు నా పూజించలేదు ఏమిది ప్లేన్ ఇది ఏ రాసిండవు ఇది ఏమిది ఇది వచ్చి బేబీ ఇచ్చాడు బస్సు పోయి చేసాము మర్చిపోయి కావాలంటే చేసేది அம்மா நான் தெரியாமல் பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறேன். நான் சொல்கிறேன் இல்லை நீ வேணும் தான் பண்ண அப்படின்னு. ஸோ கோச்சாச்சு எதுக்கு நம்ம கேட்டோம் இல்லையா அதுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் உங்களோட குட்டீஸ் கூட ரொம்ப நாட்டியஸ்ட் என்னென்ன பண்ணுறாங்கன்றதையும் நீங்கள் ஒரு மெமரிஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அவங்க ஃபோட்டோஸ் விட இந்த வீடியோஸ் பார்க்கும்போது தான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் டேக் கேர் அண்ட் பபாய்.